ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அனீஷ். இன்றைக்கி என்னோடய காருக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் சேஃப்டி ஃபீச்சர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர். எல்லா காருக்குமே அது கண்டிப்பாக ஆட் பண்ண வேண்டிய ஒரு அப்கிரேட். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை நான் வந்து 2 பார்ட்டாக எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் அந்த ஃபீச்சர் என்னது, அதோட ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஸோ செகண்ட் பார்ட்டில் அதோட ஒரு டீட்டெயில்டு இன்ஸ்டலேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இதுதான் அந்த அப்கிரேட், நான் சொன்ன சேஃப்டி ஃபீச்சர் அப்கிரேட், டிபிஎம்எஸ், டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம். ஸோ இது வந்து எல்லா வண்டிக்குமே ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று தான் இது. ஏன்னா நம்மளோட ஹோல் டிரைவிங் என்னதான் நம்ம ரொம்ப சேஃபராக ஓட்டினாலும் டயர் ப்ரெஷர் வந்து ஒரு க்ரூஷியல் திங் நம்ம டிரைவிங்கில். ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாச்சும் டயர் லீக்கேஜ் ஆர் ஏதாச்சும் பஞ்சர் இருந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ஒரு லாங் ரன்னில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு இந்த டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் வந்து ஸ்பெசிஃபைடு ரேஞ்சுக்கு கம்மியாக போச்சுன்னா அலர்ட்ஸ் கொடுக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நாம் வந்து அலர்ட் ஆகிக்கலாம். ஸோ பேசிக்கலி அதுக்காக தான் இந்த சிஸ்டம். பார்க்கலாமா என்ன இருக்குன்ட்டு? ஓகே, ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ஷாப் அமேசான்லேருந்து தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். உங்களுக்கு இந்த பர்ச்சேசிங் லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டலேஷன் மேனுவல்ஸ். ஸோ இது இருக்கட்டும். ஸோ இதில் வந்து 2 டைப் ஆஃப் சென்சர்ஸ் இருக்குது, எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல். நான் வாங்கியிருக்கிறது இன்டர்னல். ஸோ எக்ஸ்டர்னல்னால் நாமளே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் இன்டர்னலுக்கு வந்து நாம் டயர் ஷாப் விசிட் பண்ணணும். ஏன்னா சென்சார்ஸ் வந்து டயருக்கு உள்ள இன்பிட்வீன் ரிம் அண்ட் டயர் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகே, ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த டயர் ப்ரெஷர் நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணுற ஒரு மானிட்டர் டிவைஸ் இருக்குது. ஸோ இது வந்து சோலார் கம் சார்ஜபிள் ஒன். ஸோ இந்த டிஸ்பிளேல தான் நம்மளுக்கு வந்து 4 வீலோட டயர் ப்ரெஷர் தெரியும். ஓகே, இது வந்து நம்மளுக்கு சார்ஜிங்க்கான கேபிளுக்கான ப்ரொவிஷன். ஸோ இது அண்ட் தென் அதை வந்து நம்மளோட இதில் ஒட்டி வைக்கிறதுக்காக காரில் டேஷ்போர்டில், ஸோ அதுக்காக ஒரு ஸ்டிக்கி திங் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான கேபிள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூஸ் இருக்குது, இது வந்து சென்சர்ஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இது தான் வந்து பார்த்திங்கன்னா சென்சார், இது ரெண்டுமே. ஓகே, இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு பேர். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஆர்ஆர், ஓகே, ரியர் ரைட், பேசிக்கலி பேக் சைடு ரைட் டயருக்கானது இது. ஸோ இது வந்து மவுத். ஸோ அழகாக ஒரு நல்ல ஒரு கேப்பும் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து இதில் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இதை டயரில் ரிம்மில் உள்ளே இன்டர்னலாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஏர் ஃபில் பண்ணிட்டா ஸோ இந்த டிவைஸ் வந்து நம்மளோட இந்த எல்சிடி டிஸ்பிளே கூட பேர் ஆகிடும். ஸோ பேர் ஆகிடுச்சுன்னா ரீடிங்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு இன்டர்னல் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம். ஸோ இது வந்து நம்ம டயருக்கு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஒரு டயர் ஷாப் விசிட் பண்ணி அவங்களோட ஹெல்ப்பில் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ வாங்க டயர் ஷாப் விசிட் பண்ணி பார்க்கலாம். நாம் இப்போது டயர் ஷாப் வந்தாச்சு. ஸோ இவங்க எப்படி இந்த டிபிஎம்எஸ்ஸை நம்ம டயரில் இன்ஸ்டால் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
இன்டர்னல் டிபிஎம்எஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட டயர் ரிம்முக்குள்ளே தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு மவுத் ஆல்ரெடி இருக்கிற மவுத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளோட புது வால்வை அதில் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இப்போது நம்மளோட டயரில் இந்த ரிம்மையும் டயரையும் செப்பரேட் பண்ணுறாங்க. ஸோ செப்பரேட் பண்ணிவிட்டு அந்த மவுத் ஆல்ரெடி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துகிட்டு புது மவுத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீல் பேலன்சிங் பண்ணிவிட்டு திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது நம்மளோட 4 டயருக்குமே பண்ணணும். இன்ஸ்டாலேஷனோட ஃபைனல் ஸ்டெப் வீல் பேலன்சிங். ஸோ அவங்க வீல் பேலன்சிங் முடிச்சுட்டு நம்மளோட டயரை ஃபிக்ஸ் பண்ணி ஏரை வந்து ஃபில் பண்ணிவிடுவாங்க. ஸோ ஏர் ஃபில் பண்ணத பேசிஸில் நம்மளுக்கு இங்கே ரீடிங் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த டிஸ்பிளேயோட ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்கிற அந்த 32-31 பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டோட லெஃப்ட் அண்ட் ரைட் டயர் ப்ரெஷர் ரீடிங். அதே மாதிரி கீழே இருக்கிற 32 and 32 அகெயின் பேக்கோட லெஃப்ட் அண்ட் ரைட் ரீடிங். எப்போவுமே நீங்கள் காரில் இந்த ரீடிங்ஸ் உங்களுக்கு வந்து ஆக்டிவாகவே இருக்கும். ஏதாச்சும் ஒரு வீலில் உங்களுக்கு வந்து ப்ரெஷர் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அலர்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.